ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறது இன்ப யூடியூப் சேனல். நீங்களும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. இப்போ நம்ம பிளேயிங் போகலாம். மினி வீடியோ நான் என்ன அமிஷன் தெரியும்ல, அது இன்ஸ்டா பண்ணுறதை பற்றி அமிஷம், அதுக்கு அது எப்படி விளாட்றதுன்னு பற்றி அமிஷம், அதுக்கு போய் நீ ஆடியும் காட்டுறேன். இப்போ நிறைய தூரம் போய் காட்டுறேன். அதுக்கு நீங்கள் கொஞ்சம் நிறைய தூரம் போயிட்டீங்கன்னா வேறு யாரும் மாற்ற சொல்லலாம். அது மாற்றிட்டீங்களான்னா இந்த மாதிரி தான் வரும். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? அது சொல்கிற பக்கம் தான் கொஞ்ச நேரத்துக்கு ஒரு 2 செகண்டு 3 செகண்டுக்கு போகணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி போய்க்கலாம். சரிங்களா? நான் இதில் எக்ஸ்பீரியன்ஸ் தான். ஏன்னா நான் ஒரு 400 கிலோமீட்டர் இந்த மாதிரி வந்துச்சுங்க. இந்த செவத்தில் போங்க. சரிங்களா? சொன்ன மாதிரி செவத்தில் போகணும். சொன்ன மாதிரி செவத்தில் தான் போகணும். இந்த மாதிரி வந்துச்சுன்னா செவத்தில் போகிறோங்க. இது கூட ஒரு செவல் தான். அதுக்காக இதில் போகலாம். இதுக்கு போகலாம். இந்த மாதிரி வந்துச்சுன்னா சட்டி இதுதான். இந்த மாதிரி வந்துச்சுன்னா இதுதான். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? சொன்னீங்களா இல்லையா? இந்த மாதிரி வந்துச்சுன்னா முன்னாடி வர்றாங்க பாரு, அவங்கள மாதிரிங்க ஃப்ரெண்ட்ஸ். முன்னாடி வர்றாங்க தானே, ஆனால் இவங்க இல்லை. இங்கே வராங்க தானே, இந்த வராங்க தானே ஒரு அரக்கர்கள். ஏதோ இந்த மாதிரி வந்துச்சுன்னா நீங்கள் கீழே குனியணும். இந்த மாதிரி வந்துச்சுன்னா சொன்னேன்ல, அதான் இந்த அரக்கர்கள். இந்த மாதிரி வந்துச்சுன்னா அரக்கர்கள். நான் சொன்ன தமிழில் தான் அரக்கர்கள், இங்கிலீஷ் எனக்கு தெரியாது. அதுக்கு தான் நான் தமிழில் சொல்லுங்கிறேன். இந்த மாதிரி வந்துச்சுன்னா நீங்கள் ஒருத்தரை அடிக்கணும். அந்த பால் மாதிரி ஒன்று வந்துச்சுன்னா அது போய் பிடிச்சிருங்க ஃப்ரெண்ட்ஸ். எஸ் ஃப்ரெண்ட்ஸ், பிடிச்சிருங்க. அதுவும் நீங்கள் இந்த மாதிரி வீடியோ பண்ணும்போது இந்த மாதிரி தான் ஆகாது. நீங்கள் கொஞ்சம் இதை கவனிப்பாக இருந்தால் மட்டும்தான் நீங்களால் ஜெயிக்க முடியும். சபை மாதிரிலாம் இல்லை. சபைனா ஓரலாம் குளக்குள்ள தான் வரும். இதில் அடிகள்னாவே தோற்றுருவோம். அதோட கொஞ்சம் ஈஸிங்க தான் ஃப்ரெண்ட்ஸ். அதனால் இதை எதை மறந்துடாதீங்க. கீழே வீடியோவை போடுங்கிறேன். வீடியோவில் லிங்க் கொடுத்துங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏற்ற மறந்துடாதீங்க.